மூச்சு திணறல் பிரச்சனை. ஸோ இப்படிதான் இருக்கும் எல்லா பேஷண்ட்டுக்கும். பாத்தீங்க அப்படின்னா அந்த சமயத்துக்கு போற சமயத்துக்கு சரியாகிற மாதிரி தெரியும். ஊசியோ நரம்பு ஊசியோ போடுறப்ப உங்களுக்கு வந்து சரியாகிற மாதிரி இருக்கும். திருப்பியும் பழையபடிக்கு உங்களுக்கு வந்து அந்த சுவாச குழாய் வந்து சுருங்கிக்கிட்டு வீசிங் பிரச்சனை வந்து ஏற்படதான் செய்யும். அப்போ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ணணும், நார்மலாவே நம்மளுக்கு வந்து அலர்ஜி பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு வந்து சளியா உள்ளுக்குள்ள நம்மளுக்கு தேங்கிக்கிட்டு பிற்காலத்துல நம்மளுக்கு சரியா கவனிக்காம இருக்கிறதுனால ஆஸ்மாவா நம்மளுக்கு மாறுது. அடிப்படை என்னன்னா அந்த அலர்ஜி. ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா அலர்ஜினால ஈஸ்னோஃபில் கவுண்ட் நம்மளுக்கு அதிகமாகி வந்துதான் அது நம்மளுடைய மூக்கு துவாரங்கள்ல இருக்கக்கூடிய உள் திசுக்களையும் சரி, நம்மளுடைய சுவாச குழாய் பகுதியிலும் சரி, ரெண்டையுமே அதுதான் பாதிப்படைய வச்சு வீங்க வச்சோ இல்ல சுருங்க வச்சோ பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி விடும். உள்ளுக்குள்ள சளி வந்து நம்மளுக்கு தங்கிக்கும் அடைச்சுக்கும். அப்படி இருக்கிறதுனால அந்த சுவாச குழாயும் ஒரு இடத்துல சுருங்கி போயிருக்கும், ஒரு இடத்துல விரிஞ்சு போயிருக்கும். இந்த மாதிரி ஒரு மாறுதல்கள் வந்து நம்மளுக்கு நடக்கிறதுனால அந்த உள்சுவரெல்லாம் நம்மளுக்கு தடிமன் ஆகி போயிருக்கும், கெட்டியா இருக்கும். அதுல வந்து நம்மளுக்கு சளி இருக்கிற சளியும் நம்மளுக்கு தங்கிட்டு இருக்கும், அதுல இருந்தும் நம்மளுக்கு சளி வந்து நம்மளுக்கு உற்பத்தி ஆகிட்டு இருக்கும், சீல் பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு இருக்கும். இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறப்போ நம்மளுக்கு மூச்சு திணறல் ஏற்படும், வீசிங் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிற்றரத்தையா இருக்கட்டும், ஒரு திப்பிலியா இருக்கட்டும், இது மாதிரியான மருத்துவம் பண்றப்போ இது மாதிரியான மூலிகை மருந்துகளை வச்சு நம்ம தொடர்ந்து நம்ம எடுக்கிறப்போ என்ன ஆகும்னா ஆடாதோட இலை இது மாதிரிலாம் இருக்கு பாத்தீங்களா, எதையோ நம்ம வச்சு கஷாயம் மாதிரி எடுக்கிறப்போ அது என்ன பண்ணுதுன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய திசுக்களையும் அலர்ஜி லெவலையும் நம்மளுக்கு வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல நம்மளுக்கு சரி பண்ண ஆரம்பிக்குது. அலர்ஜி நம்மளுக்கு சரியானாதான் என்ன ஆகும்னா அந்த ஈஸ்னோஃபில் கவுண்ட்ஸ் அது எல்லாமே வந்து நம்மளுடைய சுவாச குழாய் பகுதியை வந்து டேமேஜ் பண்ணாம ஃபர்தரா திருப்பி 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 டேமேஜ் பண்ணாம அது எல்லாமே ஒன்னொன்னா வந்து நார்மல் ஆக ஆரம்பிக்கும். அது நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா சுவாச குழாய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதுவும் இயற்கையாவே நார்மல் ஆக ஆரம்பிக்கும். அது புடிச்சிட்டு இருக்கிறது உள்ள இருக்கக்கூடிய வீக்கம் எல்லாமே நம்மளுக்கு நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா ஏர் ஃப்ளோ வந்து ஃப்ரீயா இருக்கும், சளியும் அங்கனுக்குள்ள வந்து நம்மளுக்கு தேங்காது. இது மாதிரிதான் நம்மளுக்கு வந்து குணப்படுத்தி கொண்டு வர முடியும். இந்த மாதிரி குணப்படுத்தி கொண்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து பிராணாயாமம் எக்ஸசைஸ் இதெல்லாம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஆஸ்மா ப்ராப்ளம் வாழ்நாள் முழுக்க திருப்பி வராத அளவுக்கு நம்ம பாத்துக்கலாம். அதை விட்டுட்டு தற்சமயத்துக்கு இன்ஹேலரையோ ஒரு மாத்திரையோ எடுத்து போட்டு அந்த சமயத்துக்கு மட்டும் நம்ம ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வைத்தியம் பார்த்தோம்னா 10 வருஷம் என்ன 20 வருஷம் என்ன 30 வருஷம் 40 வருஷம் தொடர்ந்து நம்மளுக்கு இருந்துட்டே தான் இருக்கும். முழுமையான குணம் வந்து கிடைக்காது. ஆனா இந்த ப்ராப்ளம்லாம் எப்படி இருக்கும்னா ஆஸ்மாவா இருக்கட்டும், சளியா இருக்கட்டும், அலர்ஜியா இருக்கட்டும், இது இப்படி லைஃப் லாங் வச்சுட்டே இருக்கக்கூடிய ப்ராப்ளம் கிடையாது. இது இயற்கை மருந்துகள் நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா குணமாகக்கூடிய ஒரு பிரச்சனை தான் சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம சரியா ட்ரீட்மெண்ட் எடுக்காம தப்பா ட்ரீட்மெண்ட் எடுத்து குணப்படுத்தாம 10 வருஷம் 20 வருஷம் வச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறதுனாலதான் பெரிய நோய்கள் வருது. பிராங்கியக்டாசிஸ், அட்டிலெக்டாசிஸ் அந்த மாதிரியான நுரையீரல் சார்ந்த பெரிய பிரச்சனைகளா வருது. இறுதியில வந்து லங்ஸ் வந்து சுத்தமா ஃபங்க்ஷன் இல்லாம போயிருது. ஸோ இந்த மாதிரி ஆஸ்மா பிரச்சனை, சளி பிரச்சனை, சைனசைட்டிஸ் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து நல்ல மூலிகை மருந்துகள் எங்களுடைய மருத்துவமனையில இருக்கு. எங்க மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சரியாகி போயிருக்காங்க. எக்கச்சக்கமான சைனஸ் பேஷண்ட்டும் ஆஸ்மா பேஷண்ட்டும் சரியாகி போயிருக்காங்க. திருப்பி வராம அவங்க பாட்டுக்கு நல்லா இருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல மூலிகை மருந்துகள் இருக்கு. என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரை தான் சாப்பிட்டு இருந்தேன். வீசிங் 15 வருஷமா இருக்குது. ஒரு மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது. குறைஞ்சிதான் இருக்குல்ல. பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இப்ப பரவாயில்ல, நல்லா பேசுறேன். இருமலே இல்லைம்மா, அதுனா அதிகமா இருமையில இருப்பாங்க. இருமையிலே தான் இருப்பேன். இருமல் சளி வருது. சரி வரும். சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும். அப்படிங்களா? சரி. வளர்ச்சிக்கிறது இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்க 1 மாசமா வந்து மருந்து சாப்பிட்றேன். எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எந்த குறையுமே இல்லை, நல்லா இருந்து. ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்
நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ். அட்ரஸ் நம்பர் 6 வீரு டவர், ஜவஹர்லால் நேரு சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை 600032. Call 0730 5744 144.